சிங்களத்தில் சில வசன அமைப்பு முறைகளை பற்றி சொல்லித்தரப்போகிறோம். இது வந்து பலமே நாங்கள் பயன்படுத்துகிற வசனங்களாக இருந்தாலும் நிறைய பேருக்கு உச்சரிப்பு பிளவார இடங்கள் என்ன நிறைய பேருக்கு உச்சரிப்பு பிளவார இடங்களை சரியான முறையில் எப்படி சிங்களத்தில் உச்சரிக்க வேணும்னு சொல்லித்தரப்போகிறோம். அதே போல் நேரடியாக மொழிபெயர்த்து பேசக்கூடாத வசனங்கள் மாதிரியும் இது வரும். அதனால் நான் சொல்லித்தரும்போது சில இடத்துல உங்களுக்கு நம்ப இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நாங்களே சிங்கள ஆசிரியர் ஒரு ஆளை கூட்டி வந்து அவரை மூலமாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக நம்மளோட சேனலில் இணைஞ்சாங்களுக்கு தெரியாது. இவர் வந்து ஒஸ்மான் சார் மீரிகமையில் இருக்கிறார். நாங்கள் இப்போ மீரிகமையில் வந்த இடத்துல வீடியோ செய்யணும்னு சொல்லி சார் வந்து தமிழ் படிப்பிக்கிறவர் சிங்கள பிள்ளைகளுக்கு, அதே மாதிரி பெரியாக்களுக்கும் நாடு பூரா தமிழ் சொல்லிக் கொடுக்குறவர். சார் வணக்கம். வணக்கம் சார். வணக்கம். நம்ம பார்ப்போம் அப்படின்னானே பார்ப்போம். முதலாவது வசனம், இதில் நல்லா இந்த உச்சரிப்புகளை பார்த்துக்கொள்ளுங்க, சிங்களாக்கள் எப்படி கதைப்பாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி சில விஷயங்களை நேரடியாக மொழிபெயர்த்து பேசாமல் இப்படி சரியான முறையில் பேசுவாங்கன்னு உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது வசனம் பார்ப்போம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படி கேட்கும்போது ஒயா கேவாத. ஒயா கேவாத. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒயா கேவாத. கேவாத. நிறைய பேர் இதை கேவாதன்னு சொல்லுவீங்க, அப்படி வராது. கேவாத. கேவாத. ஒயா கேவாத அந்த மாதிரி தான் வரும். நடுவில் நாங்கள் பேர் சொல்ல போட்டு நிறைய வசனங்கள் உருவாக்கலாம். நீங்கள் சோறு சாப்பிட்டீங்களா? ஒயா ஒயா பத் கேவாத. ஒயா பத் கேவாத. நீங்கள் பான் சாப்பிட்டீங்களா? ஒயா பாங் கேவாத. வடை சாப்பிட்டீங்களா? வடை கேவாத. கேவாத. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு விருப்பமா? ஒயா கெமத்தித. ஒயா கெமத்தித. உங்களுக்கு விருப்பமா? ஒயா கெமத்தித. ஒயா கெமத்தித. ஒயாட்ட கெமத்தித அப்படியும் உச்சரிக்கக்கூடாது, அப்படியும் வரக்கூடாது. ஒயாட்ட இடத்த வரக்கூடாது. உங்களுக்கு விருப்பமா, உங்களுக்கு விருப்பம் இல்லையா, எனக்கு விருப்பம் இல்லை, இந்த மாதிரிலாம் வரும்போது பேர் சொல் மட்டும்தான் வரணும். ட எழுத்து போடக்கூடாது. இக்கு நேரடியாக மொழிபெயர்த்து நாங்கள் இடத்த பயன்படுத்தக்கூடாது. அனிவாரியம். உங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது ஒயா ஒயா கெமத்தித. ஒயா கெமத்தித. அதே மாதிரி விருப்பம் சொல்லும்போது கெமத்தி என்று உச்சரிக்கக்கூடாது. ஓ கெமத்தி. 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 கெமத்தி அப்படி உச்சரிக்க வேணும். உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஒயா கெமத்தி நெத்த. ஒயா கெமத்தி நெத்த. உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஒயா கெமத்தி நெத்த. அந்த மாதிரி சொல்ல வேணும். ஒயாட்ட கெமத்தி நெத்த அப்படி சொல்லக்கூடாது. ஆயிரத்தி என்ன ஒயா கெமத்தி நெத்த. ஒயா கெமத்தி நெத்த. உங்களுக்கு விருப்பம் இல்லையா அப்படி வரும். அதே போல தான் உங்களுக்கு தெரியுமா? ஒயா தன்னவாத. ஒயா தன்னவாத. உங்களுக்கு தெரியுமா? ஒயா தன்னவாத. ஒயா தன்னவாத. ஒயாட்ட தன்னவாத அந்த மாதிரி வரக்கூடாது. உங்களுக்கு சாதாரணமாக இந்த தன்னவான்றதை தவிர வேறு இடங்களில் நாங்கள் இக்கு ட எழுத்து தான் பயன்படுத்துவோம். இப்போ உங்களுக்கு வேணுமா? வாட்டோனது. வாட்டோனது. உங்களுக்கு வேணாமா? வாட்டைப்பாது. வாட்டைப்பாது. அந்த இடங்கள்ல நாங்கள் இக்கு ட எழுத்து பயன்படுத்துவோம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு இருக்கிற டைமில் ஒயா தன்னவாத. ஒயா தன்ன. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா? ஒயா தன்னெத்த. ஒயா தன்னெத்த. அதாவது உங்களுக்கு தெரிய இல்லையா என்ற பொருள் வரும். நெத்தன்னு சொன்னால் இல்லையா. இல்லையா. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கும்போது ஒயா தன்னெத்த அல்லது தன்னே நெத்த. ஒயா தண்ணி நெத்த. ஒயா தன்னெத்த. தன்னெத்த. உங்களுக்கு தெரியாதா? ஒயா தன்னெத்த. உங்களுக்கு அதில் அது நல்ல ஒரு பேட்டர்ன். அது நடுவில் ஒரு வினை சொல்ல போட்டோம்னா நிறைய வசனங்கள் உருவாக்கலாம். உங்களுக்கு கதைக்கு தெரியாதா? ஒயா கதாகரன்னு தன்னெத்த. கதாகரன்னு தன்னெத்த. உங்களுக்கு சமைக்க தெரியாதா? ஒயா உயர்னு தன்னெத்த. உங்களுக்கு எழுத தெரியாதா? லியான்னு தன்னெத்த. இந்த மாதிரி எத்தனை வசனங்கள் வேணும்னா உருவாக்கலாம். நடுவில் ஒரு வினை சொல்ல போட்டிங்கன்னா இன்னுண்டு வர நிறைய வசனங்களை உருவாக்கலாம். உங்களால் உருவாக்கிக்கொள்ள முடியும். அடுத்த வசனம், அவரை பற்றி தெரியாது. ஏகன தானே. ஏகன தானே. அவரை பற்றி தெரியாது. ஏகன தானே. இப்போ அவரை என்று தனியை பார்க்கும்போது ஏவ. ஆனால் இந்த வசன அமைப்பு முறையில் பற்றி என்றது சேரும்போது பேர் சொல் மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துவோம் சிங்களத்தில். அப்போ ஏகன அவர் பற்றி தன்னை தெரியாது அப்படி தான் சொல்ல வேணும். ஏகன தானே. அவரை பற்றி தெரியாது. தெரியாது. உங்களை பற்றி தெரியும். ஒயாகன தானவா. ஒயாகின தானவா. ஒயாவகேனு வராது. ஒயாகின தானவா. ஒயாகன தானவா. அம்மாவை பற்றி தெரியும். அம்மாகன தானவா. அம்மாகன தானவா. இப்போ சேரை பற்றி தெரியும். சேர்கன தானவா. சேர்கன தானவா. அந்த மாதிரி நாங்கள் பேர் சொல் மட்டும்தான் இந்த இடத்துல பயன்படுத்த வேணும். அதே போல் அவரை போக சொல்லுங்க. யார்ட்ட அன்னைக்கு யானை. யார்ட்ட அன்னைக்கு யானை. அவருக்கு போக சொல்லுங்க. இந்த மாதிரி தான் சிங்களாக்கள் கதைக்கிறாங்க. யார்ட்ட அன்னைக்கு யானை. இதுவும் ஒரு நல்ல பேட்டர்ன். யார்ட்ட அன்னைக்கு யானை. அவரை போக சொல்லுங்க. இப்போ அவரை வேலை செய்ய சொல்லுங்க. என்னது? அவரை வேலை செய்ய சொல்லுங்க. யார்ட்ட வெடக்கிறான்னுக்கு யானை. யார்ட்ட வெடக்கிறான்னுக்கு யானை. தம்பியை சாப்பிட சொல்லுங்க. மல்லிட்ட கண்ணுக்கு யானை. மல்லிட்ட கண்ணுக்கு யானை. தம்பிக்கு சாப்பிட சொல்லுங்க. அந்த மாதிரி தான் சொல்லணும். தம்பியை சாப்பிட சொல்லுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன, கடைசி சொல்லுங்க வந்தால் அப்படி தான் வரும். அப்படி தான் வரும். கடைசியில் வந்து இந்த பேட்டர்ன் இருக்குது. கியன்னு. யார்ட்ட அன்னைக்கு யானை. யார்ட்ட பொண்ணைக்கு யானை. யார்ட்ட கத்தாகரன்னைக்கு அந்த மாதிரி
ஆனால் அந்த ட எழுத்து வந்து ஐ என்ற உருவை குறிக்கும். அப்படி அது ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன். அடுத்து வந்து இப்போ எதிர்கால வசனம் ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக நான் இதை எடுத்தால் பரவாயில்லையா? මම මේ ගත්තට කමක් නැද්ද? මම මේක ගත්තට කමක් නැද්ද? கத்தாட்டன்னு சொன்னால் கத்தான்னு சொன்னால் மம கத்தா நான் எடுத்தேன். ඔව්. ஆனால் இப்போ நான் எடுத்தால் என்று சொல்லி எதிர்கால வசனம் ஒன்று வருது இடத்த எதிர்கால சொல் உண்டு. ஆனால் இறந்த கால சொல்லோட டேன்ற எழுத்து சேரும்போது அப்படியே எதிர்காலத்துக்கு மாறுது பாருங்க. மம கத்தாட்ட நான் எடுத்தால் கமக் நத்த කමක් නැද්ද? பரவாயில்லையா? அதாவது எதிர்கால பொருள் தான், ஆனால் இறந்த கால சொல்லோட உருவாக்குவோம். மம கத்தாட்ட கமன்னத்து நான் எடுத்தால் பரவாயில்ல, நான் சொன்னால் பரவாயில்லையா? මං කිව්වට කමක් නැද්ද? கியூவாட்ட கமக் நத்த நான் சாப்பிட்டால் பரவாயில்லையா? මං කෑවට කමක් නැද්ද? கேவாட்ட கமன்னத்து அதில் கமக் නැද්ද? இப்போ அதோட அப்படி சும்மா நாங்கள் சொல்லுவோம் கமன் නැද්ද? கமன் නැද්ද? பேசு மொழியில் சொல்லுவாங்க கமக் நேன்றத கமண்ண கமண்ண ඔව්. அந்த மாதிரி. அதோட இன்னொரு வசனம் இருக்கு, அது பரவாயில்ல. ඔව්. ඒකට කමක් නැහැ. ஏக்கட்ட கமண்ண அது பரவாயில்ல. ஏக்கட்ட கமண்ண ஹெபே அதுன்னு சொன்னா ஏக்க தானே. ඔව් ඔව්. ஆனா அதுக்கு பரவாயில்ல அப்படிதான் சொல்லுவாங்க சிங்களத்துல. அது பரவாயில்லன்னு சொல்லும்போது அதுக்கு பரவாயில்ல ஏக்க கமக்னு சொல்லலாம். இல்ல ஏக்கட்ட கமக்ன ඒකට කමක් නැහැ. அதையும் சுருக்கி சொல்லலாம் ஏக்கட்ட கமண்ண ඔව්. ඒකට කමක් නැහැ. ஏக்கட்ட கமண்ண அது பரவாயில்ல அதுக்கு பரவாயில்லன்ற மாதிரி தான் நாங்கள் சிங்களத்துல யோசிக்கணும். ඔව්. அப்படி அது வரும். கேட்டால் சொல்லுவேன் ඇහුවොත් කියන්නම්. කියන්න ඇහුවොත් කියන්නම්. කියන්න වෙනවතන් කියනවා දෙකම පාවිච්චි කරන්න පුළුවන්. ඉල්ලුවොත් කියන්නම්. கேட்டால் சொன்னா எஹுவோத் ஏதாவது பொருட்களை பற்றி கேட்டால் கொடுப்பேன். அப்படி சொல்லும்போது லுவோத் நாங்கள் மாற்றணும். ஆனால் இதுக்கு முதல்லையும் சொன்னாங்க கேட்டால் என்று சொல்லும்போது எஹுவாட்ட. ඔව්. கேட்டால் பிரச்சனை இல்லையா? கேட்டால் பரவாயில்லையா? ඔව්. எஹுவாட்ட කමක් නැද්ද? கமன்னத்து. இந்த இடத்துல பாருங்க, கேட்டால் தருவேன், ඉල්ලුවොත් දෙන්නම්. இல்லுவோத் தென்னம் அந்த மாதிரி வரும். அப்போ ரெண்டு இடத்துலையும் கேட்டால்னு தான் வருது. ஆனால் சுச்சுவேஷன் வந்து வேற வாரதால சொற்களும் வேறு மாதிரி நாங்கள் மாற்றணும். ஒரு இடத்துல வந்து இறந்த கால சொல்லோட டேவோடணும், இடத்துல வந்து இறந்த கால சொல்லோட பயன்படுத்தணும். அந்த மாதிரி சரியான முறையில் தான் இதுகளை பயன்படுத்தணும். இல்லாட்டி அது பிழையான வசன அமைப்பு முறை, அப்படி கதைக்க மாட்டாங்க. அப்போ கேட்டால் வந்தால் அப்படி சொல்லும்போது இதுக்கு பக்கத்தில் பிரச்சனை இல்லை பரவாயில்ல என்ற விஷயங்கள் வராட்டி நாங்கள் பயன்படுத்த வேணும். අනිවාර්යයෙන්. நீங்கள் வந்தால் தருவேன், ඔය આવොත් දෙන්නම්. ஆவத் தென்ன நீங்கள் வந்தால் சொல்லுவேன், ඔය આવොත් කියන්නම්. කියන්න. அதே மாதிரி நீங்கள் போனால் வாங்கலாம். ඔයා ගියොත් අරගන්න පුළුවන්. ஓ கியோத் அரகண்ண புழுவான் கண்ண புழுவான் ගන්න පුළුවන්. அந்த மாதிரி සල්ලි දීලා ගන්න පුළුවන්. இதில் கண்ண புழுவான். நீங்கள் போனால் காசு கொடுத்து வாங்கலாம். ඔව්. வந்தால் பார்க்கலாம். આવොත් බලන්න පුළුවන්. ஆவத் பலன்ன புழுவான். அந்த மாதிரி நார்மலாக இந்த பேட்டர்ன் வரும். அடுத்தது வந்து இது எல்லாரும் சில இடத்துல மிஸ்டேக் ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வரல ඔයා ආවේ නැහැ. ஒயாவினே, அது சரி, நீங்கள் வரல ஒயாவினே. ඔව්. ஏன் வரல? ඇයි ආවේ නැත්තේ? ஐ ஆவே நேத்தே என்று தான் மாற்றணும். நிறைய பேர் கதைப்பாங்க ஐ ஆவேனே ஐயேனே அந்த மாதிரி. அது தெரியாமல் கதைக்கிறதானே. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஏன் வரல, ஏன் போகல, ஏன் கேட்கல, இந்த மாதிரி எதிர்மறை வசனமாக ஒரு கேள்வி அமைக்கும் போது முன்னால் ஒரு கேள்வி சொல் வருமாக இருந்தால் நீங்கள் நேன்றது கேள்வி சொல் எப்படி மாறும்னு சொன்ன சிங்களத்தில் நத்தே என்று மாறும். நேன்றது நத்தே என்று மாறும். அப்போ ஏன் வரல? ඇයි ආවේ නැත්තේ? ஐயாவே நத்து. ஏன் போகல? ඇයි ගියේ නැත්තේ? ஏன் சாப்பிடல? ඇයි කෑවේ නැත්තේ? ஐ கேவனத்து. ஐ கேவன ஐ கியன அப்படி வரா. ඔව්. ஐ கேவனத்து. ஏன் சாப்பிடல? ඇයි කෑවේ නැත්තේ? ஏன் சொல்லல? ඇයි කිව්වේ නැත්තේ? ஐ கியவனத்து. இந்த மாதிரி அத்திதரமாக்கி அதன புள்ள හදන්න පුළුවන්. தேவையான அளவு போதுமான அளவு நம்மளால் வசனங்களை உருவாக்கலாம். சரியான பேட்டர்ன்களை கண்டுபிடிச்சோம்னா சரி. இந்த மாதிரி தான் சரியான முறையில் நாங்கள் கதைக்க வேணும். அடுத்தது எதிர்கால வசனம் ஒன்று தான் இதுவும். நீங்கள் வரமாட்டீங்களா அப்படி கேட்கும்போது ඔයා එන්නේ නැද්ද? ஒயா என்ன நெத்த பாருங்க. நெத்தன்னு சொன்னால் இல்லையா, காசு இல்லையா, ඔව්. සල්ලි නැද්ද? சல்லி நெத்த. அம்மா இல்லையா, අම්මා නැද්ද? அம்மா நெத்த. அந்த மாதிரி நெத்தன்னு சொன்னால் இல்லையா. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, இல்லையான்ற சொல் மாட்டீங்களான்னு மாறுது. எதிர்கால வசனம் ஒன்றுக்கு வரும்போது நீங்கள் வர மாட்டீங்களா, ඔයා එන්නේ නැද්ද? ஒயா என்னத்த. நீங்கள் போக மாட்டீங்களா, ඔයා යන්නේ නැද්ද? என்னத்த. இதை சாப்பிட மாட்டீங்களா, ඔයා කන්නේ නැද්ද? මේවා කන්නේ නැද්ද? எனக்கு கண்ணெத்த. ඔව්. මේක කන්නේ නැද්ද? මේවා කන්නේ නැද්ද? දෙකම කියන්න පුළුවන්. இதை சொல்ல மாட்டீங்களா, මේක කියන්නේ නැද්ද? என்னத்த. இப்படி
இல்லையான்னு சொல்கிறது எதிர்கால வசனத்துக்கு அவங்க பாவிக்கிறாங்க. நீங்கள் சொல்ல மாட்டீங்களா, வர மாட்டீங்களா, போக மாட்டீங்களா, இது சொல்லும்போது கியன்னே நெத்த கட்டளை சொல்லோட ஏசுத்தமாக மாற்றி நெத்த அப்படி மாற்றணும். அதே போல் இதை வந்து நாங்கள் நிகழ்காலத்துக்கும் பயன்படுத்தலாம் தானே. நீங்கள் வீட்டை வாரம் இல்லையா, ගෙදර එන්නේ නැද්ද? கெதர என்னத்த வீட்டை வாரம் இல்லையா, அதாவது வருவது இல்லையா அப்படி கேட்பீங்க. பேச்சு மொழிலாம் எல்லாமே கதைக்கிறோம். அப்போ நீங்கள் வீட்டை வாரம் இல்லையா, கெதர என்னத்த. ගෙදර එන්නේ නැද්ද? வேலைக்கு போகிற இல்லையா, වැඩට යන්නේ නැද්ද? வேலைட்ட அண்ணத்த. நீங்கள் படிக்கிற இல்லையா, ඔය ඉගෙන ගන්න නැද්ද? ஒயா இகினக அண்ணத்த. நீங்கள் சமைக்கிற இல்லையா, ඔයා උයන්නේ නැද්ද? நீங்கள் சோறு சாப்பிட்ற இல்லையா, ඔයා බත් කන්නේ නැද්ද? பத் அண்ணத்த. இந்த மாதிரி தேவையான மாதிரி நாங்கள் வசனங்களை அழகழகாக உருவாக்கி பேசலாம். சரியான லேசு தான், சரியான பேட்டர்ன்களை பிடிச்ச மட்டும் சொன்னால் சரி. அப்போ ஞாபகத்துக்குள்ள இந்த கடைசி அமைப்பு வந்து எப்படின்னு சொன்னால் நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நாங்கள் வசனங்களை உருவாக்கும் போது, அதாவது எதிர்மறை வசனங்கள் மாதிரி உருவாக்கும் போது நெத்த பயன்படுத்துவோம். சாப்பிட்ற இல்லையா, சாப்பிட மாட்டிங்களா, வார இல்லையா, வர மாட்டிங்களா, இந்த மாதிரி சொல்லும்போது கட்டளை சொல்ல ஏசத்தமாக மாக்கி நெத்த எண்ணெய் நெத்த, கண்ணை நெத்த, பொண்ணை நெத்த அந்த மாதிரி. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி, அதே மாதிரி பேஜை ஃபாலோ பண்ணாட்டி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோஸ் நாங்கள் அடிக்கடி எடுத்துக்கொண்டு வரோம். நீங்களும் இதில் பயன்பெற்றீங்களா இருந்தால் லைக் கொண்டு கமெண்ட் கொண்டு போட்டு போங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். ආයිබෝන් හැමෝටම. සියලු දෙනාටම ආයිබෝන්.